ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோவில் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம் இந்த பேக்கேஜை. இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டோம்ஸ் ஸ்கெட்ச் பென்ஸ் தான் இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்னு இல்லை, இது உங்களுக்கு லோக்கல் ஸ்டோர்லேயே கிடைக்கும். இப்போ வெளில போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால நான் இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தான் ஒரு பெரிய பேக்கேஜில் வந்திருந்தது. ஓப்பன் பண்ணி இப்போ அப்படியே வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கேஸில் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் 24 ஷேட்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ஷேட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வெளியிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ரூபீஸ். ஸோ ஆன்லைனில் வாங்கினா ஒரு 5 ரூபீஸ் 10 ரூபீஸ் கம்மியாக இருக்கும். நான் 90 ரூபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இதுக்கு மேலே ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இந்த கேஸோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. நிறைய ஷேட்ஸ் இதில் இருக்குது, லைட்டு டார்க் எல்லாமே கலந்த மாதிரி. இது கேம்லின். இதுக்கு முன்னாடி நான் இதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கேம்லின் கூட கம்பேர் பண்ணும்போது இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஷேட்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும், எல்லோலேயே 3 டிஃப்ரெண்ட்ஸ் எல்லோ இருக்குது, பிங்க்லேயே நிறைய ரேஞ்ச் இருக்குது, ப்ளூவில் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்குது, க்ரேயில் கூட டார்க் ஒன்று, அதுக்கப்புறமா லைட் ஒன்று. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதை நம்ம எழுதி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோடைய அந்த க்ரிப்பும் நல்லா இருக்குது. இப்போ எல்லோலேயே 3 டிஃப்ரெண்ட் எல்லோ இருக்குது. ஸோ ஷேடோட டிஃப்ரென்ஸும் நல்லா தெரியுது. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் இந்த டோம்ஸில் வாங்குறது. இதுக்கு முன்னாடி எப்பவுமே ஸ்கெட்சஸ் எதுனாலும் கலர் பென்சில்ஸ் எதுனாலும் கேம்லின் தான் வாங்குவேன். முக்கியமான ரீசன் நான் எதுக்காக இதை வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேஸோடு வருது அப்படிங்கிறதுனால தான். பிகாஸ் மிஸ் ஆகிறதுக்கு அப்போ சான்ஸே இல்லை இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸும் கேம்லினுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு 10 or 20 ரூபீஸ் தான் கேம்லினை விட இது அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒர்த் தான். ஒரு 100 ரூபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த் வாங்கலாம். இப்போது இதெல்லாம் தான் இதில் இருக்க 24 கலர்ஸ். ஸோ கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போது இதை ஷேட் பண்ணி பார்க்கலாம். ஷேட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிம்பிளாக ஏதாவது ட்ரா பண்ணுறேன். இப்போது இதில் ஷேட் பண்ணி பார்க்கலாம். ஷேடிங்க்கும் நல்லா தான் இருக்குது. ஆனால் திக்கான பேப்பரில் பண்ணணும். கொஞ்சம் தின்னான நோட் புக் A4 ஷீட்டில் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தின்னான நோட் புக் பேப்பர்லாம் பண்ணோன்னா கண்டிப்பாக பின்னாடி நம்மளுக்கு தெரியும். முக்கியமாக இது வாட்டர் கலர் அப்படிங்கிறதுனால நான் ஷேட் பண்ண டெக்ஸ்சர் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ ஓவராலாக கண்டிப்பாக இது நான் சொன்ன மாதிரி வேர்த் தான். நீங்கள் ஒரு வாட்டி வாங்கினதில்லை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலில் நிறைய குட்டீஸ் தான் இருக்கீங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஸ்கெட்ச் பென்ஸ் தேவைப்படும். அதனால தான் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணேன். நீங்கள் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லை யூஸ் பண்ணது இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.